டேய் என்னடா நடக்குதுங்க? ஐயோ ஓனர் பார்த்துட்டானே. மச்சான் புறா போகுதுடா. இப்ப நான் மட்டும் நான் நிக்குதுன்னு சொன்னேன். நம்ம 3 பேத்துக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஓகே சொல்லணும். எத்தனை நாள் உட்காந்து இப்படியே வேடிக்கை பாக்குறது? மச்சி ஓடிருச்சு மச்சி. ஏன்டா பண்ணாட நீ பிடிக்க வேண்டியதானே? நீ என்ன கொடுங்கண்ணே? டேய் பாத்திரா அப்பர்சன்டிகளா, யாரையாவது மிதிச்சிட போறீங்க? யாரையாவதுன்னு தான்டா சொன்னேன், என்ன மிதிச்சிட்டு போற? டேய் பெட்டு ரொம்ப படுத்திருக்கடா, விழுந்துடாதடா. மம்மி அதெல்லாம் விழமாட்டோம் மம்மி. பாரு எவ்வளவு ஒட்டுல விளாண்ட, விழுந்தனா? ஐயோ அகராதி பிடிச்சோம் சொன்னா கேக்குறானா? காசு இல்லாத நேரத்துல கட்டுப்பட வச்சிட்டானே.